ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன். பக்தி சதாச்சார் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து ஸ்ரீல ஜெகநாத தாச பாபாஜியோட பாபாஜி மகாராஜ் அவரை பத்தி நம்ம படிக்கணும். எஸ், இன்னைக்கு பிரபுஜி தான் எடுக்க போற பிரணதி. ஹரே கிருஷ்ணா. அருட்செல்வம் பிரபுஜி, ஆரம்பிங்க. சரிங்க மாதாஜி. படி. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பிரபுஜி பகவத்தே. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய தேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தேஸ்ய ஞானாஜன சகலாய சசுர் உத்மீவிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் என ஏன பூத்தலே ஸ்வயம் சுரூபக கதாமஹியம் ததாதி ஸ்வவதாந்திதகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ஷாதம் ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாத்விதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சவாதூதம் பரிஜனக சகீதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகன் விதாம்ச ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபிஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே தபச காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தானுமேஸ்வரி வருஷபானு சூதே தேவி பிராணமாமே ஹரிப்பிரியே வாஞ்ச கல்பத்ருஷ்ய கிருபா சிந்துபய ஏவச பதிதானாம் பாவனேப்யா வைஷ்ணவேப்யா நமோ நமக. நமோ பிரகன்மணிய தேவாய ஓ பிரகம்னய ஹிதாய பிராமண ஹிதாய பிராமண்ய தேவாய ब्राह्मण्य देवाय गो ब्रह्मण्य हिताय स जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्धय कृष्ण प्रेम प्राप्ताय ते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरव दिविश नमः. गुरुवे गौरव सान्दिराय राधिकाय तहालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमो ओम विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्तुते सरस्वती देवे गौरवाणे प्रचारिणे निवृष शून्यवादी वासत्य तारिणे. जय जय कृष्ण जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 कृष्णा. प्रभुजी महामंत्र फुल्ला चलणमे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. இங்க தெரியல உள்ள போய் ஓ அது கீழே போயிடுது உலகே. நான் महामंत्र फुल्ला சொல்லணும். இது கீழே हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता. हरे कृष्णा. थैंक यू सो मच. நல்லா படிச்சு. இன்னும் இருக்கு கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் வருது. அதை கொஞ்சம் படிச்சுட்டே இருந்தா வரும். தமிழ்ல தான் போட்டிருக்கேன். அப்போ உங்களுக்கு ஏன் மிஸ்டேக் வருது தெரியும். கொஞ்சம் டென்ஷன்ல படிக்கிறாங்க. இது வந்து பிரணாம மந்திரம் படிக்கலாம். गौराविर्भाव भूमेस्त्वं निर्देष्टा सज्जन प्रियः वैष्णव सार्वभौमः श्री जगन्नाथाय ते नमः. जगन्नाथ प्रभु जी की
நமஸ்காரம், நமகன நமஸ்காரம். அப்ப என்ன கொடுத்திருக்கு? முழு வைஷ்ணவ சமூகத்தினரால் மதிக்கப்படும் ஸ்ரீல ஜெகநாததாச பாபாஜிக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அவர் சைத்தன்யர் அவதரித்த இடத்தை கண்டுபிடித்ததை உறுதிப்படுத்தினார். அது ஒரு பாஸ்ட் டைம் இருக்கவரோடு அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு பிறந்த இடம் நினைக்கிறேன். அவர் சைத்தன்ய அவதரித்த இடம், அதான் பிறந்த இடத்தை வந்து கண்டுபிடித்தார். அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய நமஸ்காரம். இதுல வந்து ஒரு பாட்டு இருக்கு, வாழ்ந்துங்க. ஓகே, இது வந்து இவர் எழுதினதுதான். ஜெகநாததாச பாபாஜி இந்த பாடலை எழுதியுள்ளார். தேக்கோ சக்கி ஜுலதா யுகலா கிஷோரா. ஜுலத்தனா ஜூல்னிகா, அந்த இது தொட்டில் என்ன சொல்வது, ஊஞ்சல். ஊஞ்சல்ல அது ஆடுவாங்களே, அது வந்து ராதாகிருஷ்ணா அவர் அவங்க ஊஞ்சல் ஆடுறா போல அவர் வந்து இமேஜின் பண்ணி அவர் வந்து ஒரு பாட்டை எழுதியிருக்கார். ஜூலதா யுகல கிஷோரம். இந்த பாடலில் ஸ்ரீமதி ராதாராணி மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக ஊஞ்சல் பொழுதுபோக்குகளை ஜெகநாததாச பாபாஜி அற்புதமாக விவரித்திருக்கிறார். பிருந்தாவன காடுகளில் இந்த மகத்தான பொழுதுபோக்கை தானும் காண முடியுமா என்று அவர் ஏங்குகிறாங்களே சாரி, நிறைய மிஸ்டேக் இருக்கும். ஏன்னா நான் வந்து கரெக்ஷனே பண்ணி போட்டு வச்சிருக்கேன், அவ்வளவுதான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. देखो सखी झुलता युगल किशोरा, नीलमणि जटाओला कच्छन जोरा, ललिता विशाखा सखी जुलयता सुखे, आनंदे मगन हेरी दुर्गे तुम मुखे. என்ன மீனிங் என்ன கொடுத்திருக்கு? ஓ சखी, ஊஞ்சலில் உள்ள யுகல கிஷோரை பார். கிஷோரத்தை இல்லை, சாரி, தங்கத்தால் தழுவப்பட்ட நீலமணியை போன்றது. லலிதாவும் விஷாகாவும் ஆனந்தமாக ஊஞ்சலை தள்ளுகிறார்கள். அதே சமயம் தெய்வீக ஜோடி பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் ரசித்து ஆனந்தத்தில் மூழ்கினர். கரஜத கணி சகணி சகணி கணகோரா, ரங்கிணி சங்கினி ಗೆರೆಯರಡಾ ರಥಾ ಸೌತಾರಾ, ವಿವಿಧ ಕುಸುಮೆ ಸಭೆ ರಸಿಯ ಹಿಂದೋಲಾ, ಡೋಲಯ யுகல சகி ஆனந்தே விபோலா. இது என்ன கொடுத்தது? ரங்கிணி விளையாட்டு ராதிகா. ஓகே, ஊஞ்சலில் அமர்ந்திருக்கும் போது மேகங்கள் சுத்தமாக வானத்தில் மூழ்குகின்றன. அது வெவ்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. தெய்வீக ஜோடியை பரவசத்துடன் ஆடும் அவளுடைய தோழிகளால் சூழப்பட்டுள்ளார். झूलाओदा सखी गना करतली दिया, सुवदानी को हे पछे किराये बंधुया, विकलिता तुकुला उदिता स्वेद बिंदु, अमिया जरयेना दुहुनु கைந்து. சாக்கியர்கள் தங்கள் கைகளால் ஊஞ்சலை தள்ளுகிறார். சக்கியர்கள் சுவதானி சிகப்பு முகம் கொண்ட ராதிகா கிருஷ்ணரிடம் கூறுகிறார், ஓ நண்பரே, நாங்கள் பின்னோக்கி விழுவோம். அவர்களின் ஆடைகள் அவிழ்ந்து அவர்களின் சந்திரன் போன்ற முகங்களில் தோன்றும் வியர்வை துளிகள் தேன் துளிகளை ஒத்திருக்கின்றன. ஹேரி சப சகி கணா துனகர ஸ்மர ஸ்ரம சம சமரா விஜனலேயி கோரோ ஏ சேவனா, பிரம்மரா கோகிலா சப்போ ब्रह्मरा कोकिला सब बोसी तरुदले, रति जय राधा कृष्ण बोले, कोहे जगन्नाथ कोबे सुबदीने, सखी चाहे तोन्हा करे हेरी बो बिबीने. தெய்வீக ஜோடி களைப்பினால் எப்படி வியர்க்கிறது என்பதை பார்த்து அனைத்து சக்கியர்களும் யக்தைல் ரசிகர்களும் தெரியல அது என்னதுன்னு. ஏன்னா நான் வந்து சும்மா டிரான்ஸ்லேஷன் தான் போட்டிருக்கேன், கரெக்ஷன் எல்லாம் பண்ணல. விசிறிக்கொண்டு அவர்களுக்கு சேவை செய்ய தொடங்குகிறார்கள். பம்பிள் பீஸ், ஓகே, பம்பிள் பீஸ், அது அப்படியே பம்பிள் பீனா போட்டிருக்கு. பம்பிள் பீக்களும் காக்காக்களும் மரக்கிளைகளில் அமர்ந்து பாடுகின்றன, ஜெய ராதா கிருஷ்ணன். மிகுந்த அன்புடன் ஜெகநாததாசர் கூறுகிறார், அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாள் எப்போது என்னுடையதாக இருக்கும்? நான் அவர்களை இருவரும் காட்டில் சக்கியர்களுடன் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். இது அவர் எழுதின ஒரு பாட்டு. அப்ப ஐ தாட் ஐ ஜஸ்ட் இன்ட்ரோடியூஸ், ஆக்சுவலி இருக்கலை, அப்ப நான் வந்து அதை இன்ட்ரோடியூஸ் பண்ணேன். ஒரு நிமிஷம், இது வந்து இப்ப நான் ஏதோ எழுதியிருக்கேன், அதை வந்து காட்டுறேன் வந்து. ஹரே கிருஷ்ணா ஜெகநாததாச பாபாஜி. இது கொஞ்சம் இருக்கு, ஒரு 4-5 பேஜ் இருக்கும்.
இதை நம்ம வந்து எல்லாருமே படிக்கலாம். ஓகே, ஒரு நிமிஷம் பேஸ் பண்றேன். இதுலயும் இருக்கும்னா கரெக்ஷன், பிகாஸ் கரெக்ஷன் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. இப்பதான் ஒரு 1/2 hour முன்னாடி பண்ணினேன், 1 hour முன்னாடி பண்ணேன். ஓகே, இது ஒரு ஒருத்தரா படிக்கலாம்னா ஒரு ஒரு பேஜ் படிக்கலாம். எஸ், யார் இப்போ வச்சிருந்திருக்காங்க? யார்? ஒரு நிமிஷம், ஆல்பாபெட்டிக்கல் ஆர்டர் போறேன் மாதாஜி, அப்பதான் கன்ஃபியூஷன் இருக்காதுன்னா. ஓகே ஓகே. அருள்செல்வம் பிரபுஜி ஆரம்பிப்பேன், எப்பவுமே நான் அப்படிதான் பண்றேன். ஓகே மாதாஜி. படி. ஜெகநாத தாச பாபாஜி. ஜெகநாத தாச பாபாஜி மேற்கு வங்காளத்தின் மாயமான சிம்ஹா மாவட்டத்தில் பிறந்தார். கௌடியா வேதாந்த ஆச்சாரியா ஸ்ரீ பலதேவ வித்யாபூஷணருக்கு உத்தவதாசா என்ற சீடர் இருந்தார். இவரது சீடர் சூரிய குண்டலத்தில் வாழ்ந்த ஸ்ரீ ஸ்ரீ மதுசூதன தாச பாபாஜி ஆவார். மதுசூதன தாஸ் பாபாஜியின் சீடர் ஜெகநாத தாச பாபாஜி ஆவார். ஜெகநாத தாச பாபாஜி மிகவும் சிக்கனமானவர். தொடர்ந்து 3 நாட்கள் தண்ணீர் எடுக்காமல் உண்ணாவிரதம் இருக்க அவர் தயங்கியதில்லை. அவர் இரவு முழுவதும் அமர்ந்து புனித நாமத்தை உச்சரித்து விடிய காலையில் தனது அபிமானங்களை முடித்து கொண்டார். காலையில் தயிர் மற்றும் தட்டை சாதம் பிரசாதமாக எடுத்துக்கொண்டார். சித்த ஜெகநாத தாசா பாபாஜியின் சீடர்களின் பட்டியல் பின்வருமாறு: பிகாரிதாஸ் பாபாஜி, பாகவத தாசா பாபாஜி, கௌர ஹரி தாசா பாபாஜி, ராமஹரி தாசா பாபாஜி, ராமதாசா பாபாஜி, நித்யானந்த தாசா பாபாஜி வர்ஷ்ணியாவில் வசிப்பவர். ஹரே கிருஷ்ண தாசா பாபாஜி கடம கண்டியில் வசிப்பவர். ஜெகநாத தாசா பாபாஜி பிருந்தாவனத்தில் வசித்து வந்தார். சில காலம் அங்கேயே பஜனை செய்தார். ஒரு முறை அவர் தனது வேலைக்காரன் பிகாரி தாசாவை அங்கு நிறுவ ஒரு தெய்வத்தை கண்டுபிடிக்க சொன்னார். இது சம்பந்தமாக தனக்கு உதவ பிகாரிதாசா தனிப்பட்ட முறையில் நெஸ்பாலர் ஜாதி ஜமீன்தாரை அணுகினார். ஜமீன்தார் கௌரவ நிதாயின் தெய்வங்களை ஹட்டாவிலிருந்து கொண்டு வர ஏற்பாடு செய்து இடத்தோட பேர், அதனால நமக்கு அது ஒண்ணும் பண்ண முடியாது. தைநாட்டா இப்படி எல்லாம் தான் பேர் இருக்கு. இந்த ஒரு பேஜ் மாத்திரம் கொடுத்தார். நிதாய் ஹவுரா அவர்கள் நிறுவப்பட்ட போது மிகவும் அழகாக தெரிந்தது. அவை தங்கத்தால் ஆனது போல் தோன்றியது. நிறுவுதல் விழாவையொட்டி சூரிய குண்டம் மற்றும் ராதா குண்டத்தில் உள்ள வைஷ்ணவர்களுக்கு உணவளிக்க ரூபாய் 3000 செலவிடப்பட்டது. ஒரு நாள் பிரபுஜி பபிதா மாதாஜி படிக்கணும். அடுத்த பிஆர் அப்புறம் பத்ரிநாத் பிரபுஜி படிக்கணும். எஸ், பபிதா மாதாஜி படிங்க. ஃப்ரீயா இருக்கலா? ஃப்ரீயா இருக்கலா? ஆபீஸ்ல இருக்கலா? படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, கொஞ்சம் சத்தம் வரட்டும், கொஞ்சம் கம்மியா இருக்கு சத்தம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் சத்தம். நாள் கொள்ளை கும்பல் ஒன்று கேட்க மாட்டேங்கிறது மாதாஜி. மாதாஜி இல்லை, ரொம்ப கம்மியா கேட்கும். இருங்க மாதாஜி. இப்ப கேக்குதா மாதாஜி? இப்ப பரவாயில்ல. அதான் ஹெட்போன் வச்சிருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நாள் கொள்ளை கும்பல் ஒன்று தங்கத்தால் செய்யப்பட்ட தெய்வங்களை திருடும் நோக்கத்துடன் அவரை அணுகியது. தன்னிடம் எதுவும் இல்லை என்று அவர்கள் கொள்ளையடிப்பதற்காக கோயிலை பார்க்கலாம் என்றும் அவர்களிடம் கூறினார். கொள்ளையர்கள் கோயில் கதவை உடைத்து திறந்து தெய்வங்கள் உட்பட தங்களுக்கு கிடைத்த அனைத்தையும் விரைவாக சேகரித்தனர். இருப்பினும் தப்பிக்க விரைந்த அவர்கள் கதவு படியில் தடுமாறி தெய்வங்களை கீழே இறக்கினர். கொள்ளையர்கள் வெளியே சூரியன் உதித்ததை கண்டு தேவர்களை விட்டுவிட்டு மற்ற கொள்ளை பொருட்களை எடுத்துக்கொண்டு விரைந்தனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு தெய்வங்களை வேறொரு பராமரிக்க ஏற்பாடு செய்யும்படி பிகாரி தாசாவிடம் கேட்டார். பிகாரி தாசா தெய்வங்களை பிருந்தாவனத்திற்கு எடுத்து சென்றார். அங்கு அவர் மால்டாஹா மாவட்டத்தில் உள்ள
கரிஸ்புரியில் வசிக்கும் தாய் கோஸ்வாமியிடம் ரூபாய் 2000 மற்றும் தெய்வங்களையும் கொடுத்தார். தற்போது இந்த தெய்வங்களை கோபால் பாக்கில் உள்ள தோபா பாதாவில் வசிக்கின்றனர். மேலும் அவை சோனாரா கௌரா என்று அழைக்கப்படுகின்றனர். படிக்குவா மாதாஜி? படிங்க. சிறிது நேரம் கழித்து அவர் மீண்டும் பிஹாரி தாசாவிடம் தனக்கு வேறொரு தெய்வத்தை கண்டுபிடிக்கும்படி கேட்டார். பிஹாரி தாசா மாட்டு தீவன பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 6 கரங்கள் கொண்ட சைத்தன்யரின் தெய்வத்தை கண்டுபிடித்தார். இந்த தெய்வம் ராதா குண்டாவிற்கு அருகில் உள்ள மதுராவில் வசிக்கும் மணிப்பூர் வைஷ்ணவராக டியூன் பாபாஜிக்கு சொந்தமானது. பிஹாரி தாசா பிருந்தாவனத்திற்கு கொண்டு வந்தார். அங்கு அவர் அவரை சுத்தம் செய்து அலங்கரித்தார். பின்னர் தெய்வத்தை வழிபாட்டிற்கான அனைத்து பொருட்களையும் சூரிய குண்டலத்திற்கு கொண்டு சென்றார். அதன் பிறகு 10 வருடங்கள் பாபாஜி மகாராஜா இந்த தெய்வத்தை வணங்கி ஒரு நாள் பீகாரி இந்த தெய்வத்தை பிருந்தாவனத்தில் வேறொருவரின் பராமரிப்பில் பீகாரிதாச தேவியை பிருந்தாவனத்திற்கு அழைத்து வந்து நன்கொடையாக ரூபாய் 25 கைஸ்பூரில் உள்ள அண்ணன் கோஸ்வாமினி கைஸ்பூரில் உள்ள அன்னை கோஸ்வாமினி கோபாலகுரு மடத்தில் தலைவரான நரோத்தமா தாஜாயிடம் தெய்வத்தையும் பணத்தையும் ஒப்படைத்தார். தற்போது இத்தெய்வம் நிதுவன பாதையில் சேவை செய்து வருகிறது. 1880 பக்தி வினோதா தாக்குரா பிருந்தாவனத்திற்கு சென்று அவரை முதலில் பார்த்தார். அங்கு இருந்தபோது ஜெகநாத தாசரிடம் ஹரிபக்தி பற்றிய பல அறிவுரைகளை பெற்றார். சில காலம் கழித்து பால்குண மாதத்தில் பாபாஜி மகாராஜா பர்தாமான் மாவட்டத்திற்கு விஜயம் செய்தார். அமலா ஜோரா என்ற ஊரில் தங்கி இருந்தார். அந்த நேரத்தில் பக்தி வினோத தாக்குராவுக்கு மீண்டும் தரிசனம் செய்யும் பாக்கியம் கிடைத்தது. பக்தி வினோத தாக்குரா ஒருத்தரோட பேர், டிவோட்டியோட பேர் பக்தி வினோத தாகுராவின் கிருஷ்ணரின் புனித நாமத்தை பிரசங்கத்தில் இருந்த ஆர்வத்தை கண்டு பாபாஜி மகாராஜ் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் ஏகாதசியின் போது அமலா ஜோராவில் தங்கினார். அன்று இரவு கீர்த்தனையும் ஹரி கதையும் நடந்தது. பின்னர் அமலா ஜோராவில் பக்தி வினோத தாக்கூரா தனது பிரபனா ஆசிரமத்தை நிறுவினார். 1899 பாபாஜி மகாராஜ் கோலத் முகாவிலிருந்து கோத்ருமத்தியாவில் உள்ள சுரபி குஞ்சாவுக்கு சென்றார். அங்கு அவர் தனது இருக்கையில் அமர்ந்தார். சுரபி குஞ்சாவில் அவரது வருகை வருகிறதா மஜித்? சுரபி குஞ்சா இங்கே ஆரம்பிக்கும். சுரபி குஞ்சாவில் அவரது வருகை ஒரு அற்புதமான நிகழ்வு. அங்கே படிக்க அடுத்தது ஜெகநாத தாசன். கஷ்டமா இருக்கா உங்களுக்கு படிக்க? மொபைல்ல படிக்கிறதுனா கஷ்டம், மொபைலும் படிக்கிறதுனா கஷ்டம். இப்ப வேற யாருக்கோ கொடுக்குறேன், ஒரே ஒரு நிமிஷம். ABCD ஆயிடுத்து. அப்புறம் C யாரு? BCD ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க, இங்கே படிப்போம். சுரபி குஞ்சாவில் அவரது வருகை ஒரு அற்புதமான நிகழ்வு. ஜெகநாத தாச பாபாஜி மாயாபுரத்தில் இழந்த பல புனித ஸ்தலங்களை வெளிப்படுத்தினார். இதில் யோக பிதா ஸ்ரீவாச அங்கனா மற்றும் பிற மகாபிரபு பிறந்த புனித ஸ்தலத்திற்கு அவர் வந்த போது அவர் மிகவும் வயதானவராக இருந்தாலும் சிரமத்துடன் நடனமாடினார் என்று கூறப்படுகிறது. சில காலம் அவர் நாடியாவில் தங்கி கங்கை கரையில் தனது பஜனை செய்தார். அவரது பஜனை குடீரம் சமாதி மந்திரம் தற்போதும் உள்ளன.
அவர் பக்தி வினோதா தாக்கூராவிடம் ஒரு குடிசை கட்டுப்படி கட்டளையிட்டார். அதனால் பக்தர்கள் அவருடைய பஜனை குட்டிற்கு அருகில் தங்கலாம். பக்தி வினோதா தாக்கூர் அவ்வாறு செய்தார். பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா 12 வயதாக இருந்த போது வேத ஜோதிடத்தை விளக்கும் ஜோதி சாஸ்திரங்களில் நிபுணராக இருந்தார். இதை கேட்ட பாபாஜி மகாராஜா ஒரு நாள் வைஷ்ணவ நாள்காட்டியை முறையான சித்தாந்தத்தின்படி தயாரிக்கும்படி அழைத்தார். அவர் அவ்வாறு செய்தார். பாபாஜி மகாராஜா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். இதனுடன் முக்கிய வைஷ்ணவ துறவிகள் தோன்றிய மற்றும் மறைந்த தேதிகள் மற்றும் முக்கிய பண்டிகைகளை கொண்டாடும் வைஷ்ணவ நாட்காட்டியான நவதீப பந்திகா தொடங்கியது. பாபாஜி மகாராஜா எப்போதுமே கீர்த்தனையிலும் வைஷ்ணவ சேவையிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். அவர் கிட்டத்தட்ட 135 வயதாக இருந்த போதும் விழுந்து போன வெகு ஜனங்களின் நலனுக்காக ஸ்ரீ சைத்தன்யாவின் செய்தியை உலகம் முழுவதும் பிரசங்கித்தார். முதுமையில் உடல்நலக் குறைவால் கிட்டத்தட்ட முடங்கி இருந்தாலும் கீர்த்தனாவுக்கு நேரம் வரும்போதெல்லாம் பரவசத்தில் கைகளை உயர்த்தி கொண்டிருப்பார். ஜெகநாத தாசா பாபாஜி, பாகவத தாசா பாபாஜி மகாராஜாவின் வேசா மற்றும் பாபாஜியின் குரு ஆவார். ஒரு நிமிஷம். மகேஸ்வரி ஜீவேஷ். பாகவததாசர் கௌர கிஷோர தாசா பாபாஜிக்கு பாபாஜியின் ஆடையை வழங்கினான். ஜெகநாத தாசா பாபாஜியின் வேலைக்காரன் பெயர் பிஹாரி தாசா. அவர் மிகவும் வலிமையான மற்றும் சக்தி வாய்ந்தவராக இருந்தார். வயதான காலத்தில் பாபாஜி மகாராஜா நடக்க முடியாத நிலையில் பிஹாரி தாசா அவரை தோளில் ஒரு கூடையில் சுமந்து வந்தார். கல்கத்தாவிற்கு வந்தபோது பாபாஜி மகாராஜா மணிகதள தெருவில் உள்ள பக்தி வினோத தாக்கூராவின் வீட்டில் தங்குவார். பக்தி வினோதா எப்பொழுதும் பிரசாதத்திற்காக அவரை வீட்டிற்கு அழைக்க மிகவும் ஆர்வமாக இருந்தார். ஆனால் பாபாஜி மகாராஜா மிகவும் துறந்தவர் மற்றும் எப்போதாவது மட்டுமே வருவார். அவர் வயதான காலத்தில் பாபாஜி மகாராஜா கிட்டத்தட்ட பார்வையற்றவராக இருந்தார். அவரை பார்க்கவும் ஸ்ரீ கிருஷ்ணரின் சேவைக்காக அவருக்கு நன்கொடை வழங்கவும் பலர் வருவார்கள். அவருடைய வேலைக்காரன் பிஹாரி தாசா இந்த நன்கொடைகள் அனைத்தும் ஒரு பையில் வைத்திருப்பார். ஒரு நாள் பாபாஜி மகாராஜா, பிஹாரி என்னிடம் எத்தனை ரூபாய் கிடைத்தது? பிஹாரி தாசா பாபாஜி மகாராஜாவுக்கு செய்ய திட்டமிட்டிருந்த சில சேவைகளுக்காக சில ரூபாய்களை ஒதுக்கி வைத்தார். கையில் எவ்வளவு ரூபாய் இருக்கிறது என்று கேட்டபோது பிஹாரி கையில் கொஞ்சம் ரூபாயை வைத்து விட்டு 12 ரூபாயை ஒதுக்கி வைத்தார். அவரது கண் பார்வை செயலிழந்த போதிலும் பாபா மகாராஜா இந்த முரண்பாட்டை கண்டறிந்தார். பிஹாரி என்றான், ஏன் 12 ரூபாயை ஒதுக்கி வைத்திருக்கிறாய்? எல்லா ரூபாயும் கொடு. இந்த வேடிக்கையை பார்த்து சிரித்த பிஹாரி மீதமுள்ள நாணயங்களை தனது குருவிடம் ஒப்படைத்தார். எந்த நேரத்தில் பாபாஜி மகாராஜா பணத்தை எவ்வாறு செலவிட வேண்டும் என்று தனது விருப்பத்தை தெரிவித்தார். மொத்தம் 20 ரூபாய் வைத்து வந்தது. பாபாஜி மகாராஜா பிஹாரி தாசாவிடம் பணத்தை ஒரே அடியாக எடுத்து இனிப்பு உருண்டைகள், ரசகுல்லாக்களை வாங்கி நவத்வீப தாமதத்தில் உள்ள அனைத்து பசுக்களுக்கும் உணவளிக்குமாறு கட்டளையிட்டார். ஒரு முறை ஒரு முறை பாபாஜி மகாராஜா கங்கை கரையில் ஒரு தற்காலிக கேன்வாஸ் கூடாரத்தின் கீழ் வசித்து வந்தார். அந்த இடத்திற்கு அருகில் 5 நாய்க்குட்டிகளுடன் ஒரு நாய் வசித்து வந்தது. பாபாஜி மகாராஜா பிரசாதம் எடுக்கும் போதெல்லாம் நாய்கள் சுற்றி வந்து அவரது தட்டில் இருந்து உணவை நக்கும். பிஹாரி தாசா நாய் ஒன்றை விரட்ட பிடித்த போது பாபாஜி மகாராஜா அவரிடம் கூறினார், பிஹாரி, இந்த நாய்களை விரட்ட விரும்பினால் என் தட்டையும் எடுத்து செல்லலாம், நான் இன்று சாப்பிட மாட்டேன். பிஹாரி புகார் செய்த போது, ஆனால் குரு மகாராஜா, இந்த நாய்கள் தூய்மையற்றவை. பாபாஜி மகாராஜா, இல்லை, இந்த நாய்கள் புனித தாமாவில் வசிப்பவர்கள், நீங்கள் அவற்றை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது என்று குறிப்பிட்டார். ஜெகநாத தாசா பாபாஜியிடம் பலர் வந்து பிச்சை எடுப்பது வழக்கம். அவர்களுக்கு அன்னதானம் செய்ய விரும்பவில்லை, ஆனால் சேவை செய்ய சொன்னார். ஒரு நாள் ஸ்ரீ கௌரஹரிதாசா என்ற மனிதர் வந்து ஜெகநாத தாசா பாபாஜியிடம் பிச்சை கேட்டார். ஆனால் பாபாஜி மகாராஜா அவருக்கு ஏதும் கொடுக்கவில்லை.
பாபாஜி மகாராஜாவின் கூடத்திற்கு வெளியே வந்த நபர் 3 நாட்கள் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்தபோது பாபாஜி மகாராஜா இறுதியாக மனம் திரும்பினார். அவர் தனது கௌபீனத்தின் உள்ளாடை ஒரு துண்டை கிழித்து பிகாரிதாசா தனது வேலைக்காரனிடம் கொடுத்தார். அதை பிச்சைக்காரனுக்கு பிச்சையாக வழங்க அறிவுறுத்தினார். அதன் மூலம் பிச்சைக்காரனுக்கு முதலில் தனது புலன்களை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். ஒரு துறவியின் தொழில். ஒரு நாள் பாபாஜி மகாராஜா ஸ்ரீமத் பாகவத்தின் தொழில்முறை வாசகர்களை பற்றி குறிப்பிட்டார். அந்த வகையான தொழில்முறை பாகவத கீர்த்தனைகள் வெறுமனே விபச்சாரமாகும். ஸ்ரீமத் பாகவதம் படித்து வாழ்க்கை நடத்துபவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமத்தை புண்படுத்துபவர்கள் யாரும் கேட்கக்கூடாது. அவர்கள் உருவாக்கும் கீர்த்தனை மற்றும் பாகவதம் வாசகங்கள் மேலும் இது போன்ற புண்படுத்தும் வாசிப்பை கேட்டு கிருஷ்ணரின் திருநாமத்திற்கு விரோதமான குற்றங்களை செய்பவர் நிச்சயமாக நரகம் செல்கிறார். இந்த தொழில்முறை வாசிப்பில் ஈடுபடுபவர்கள் உடனடியாக அதை கைவிட வேண்டும். அத்தகைய நபரை வணங்க வேண்டும். விருந்தாவனத்தில் வசிப்பவர்கள் மிகுந்த கவனத்துடனும் தன்னை மிகவும் வீழ்ந்தாக கருதி மன்னிப்புக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். ஹரே கிருஷ்ணன். ருக்மணி மாதாஜி இருக்காங்க. ஜெயலட்சுமி மாதாஜி வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கிற மாதாஜி அப்பா ஊருக்கு போயிட்டு இருக்கிறேன். ஓகே, கேட்டுதான் இருக்கீங்க. நெட்டு கிடைக்கும் போது சொல்லலாம்னு போட்டேன். ஓகே ஓகே. இப்ப யார் படிக்கிறது பாக்கி? ருக்மணி மாதாஜி தான் படிக்கும். முடியுமா மாதாஜி படிக்கிறதுக்கு? நான் படிக்க மாதாஜி. ருக்மணி மாதாஜி படிக்குவேன். என்ன மாதாஜி? ருக்மணி மாதாஜி படிக்குவேன். நீங்க தான் ருக்மணி மாதாஜி தான் படிக்க சொன்னீங்க. சரி சரி, ஓகே ஓகே. அப்புறம் படிக்கிறேன். படிக்கும். நவத்வீபாவில் இங்க படிக்கும். படிக்கும் மாதாஜி. நவத்பாவாவின் ஜெகநாத தாசா பாபாஜி இப்போது பீகாரில் தாசாவின் பஜன குதிரை இருக்கும் மரத்தின் அடியில் வாழ விரும்பினார். பின்னர் பிகாரி தாசா மாதவ தத்தாயிடம் இருந்து 10 கோடி நிலத்தை ரூபாய் 40 அந்த நிலத்தில் ஒரு பெரிய பள்ளம் இருந்தது. அது பீகாரி ஜெகநாத தாசர் படுக்கைக்கு சென்ற பிறகு இரவில் கங்கையிலிருந்து பூமியை சுமந்து கொண்டு நிரப்பினார். சிறிது நேரம் கழித்து கேதார்நாத் தத்தா பக்தி வினோத அங்கு வந்தார். அவரும் பீகாரி தாசாவும் மகேஷ் நகரின் நஃபர் பால் சௌந்தரியிடம் பிச்சை கேட்டு 2 நிழல்களை எழுப்பினார். சிறிது நேரம் கழித்து ஜெகநாத தாசாவின் ஒப்புதலுடன் ராஜாஸ்ரீ பனமாலி பகதூர் 3 சிறிய அறைகளை கட்டி அவற்றை சுற்றிலும் சுவருடன் வேலி அமைத்தார். கை கிராமத்தில் வசிக்கும் வயதான மன்மோகினி தாசி ஒரு கிணறு போன்ற ஏற்பாடு செய்தார். அவரை 147 வயதில் மறையும் வரை 32 ஆண்டுகள் இங்கு வாழ்ந்தார். ஸ்ரீமத் படிக்கவா மாதாஜி? ஸ்ரீமத் பக்தி வினோத தாகூரா ஜெகநாத தாசா பாபாஜி மகாராஜாவை பற்றி குறிப்பிட்டார். அவர் கொடிய வைஷ்ணவர்களில் தலை சிறந்த தளபதியாக இருந்தார். எல்லாரும் படிச்சு முடிச்சிட்டோம். நான் நிறைய இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சும்மா அப்படி மீனிங் மாத்திரம் போட்டுனே வந்தேன். ஒரே நிமிஷம் ஸ்டாப் ஷேர். இப்ப நம்மளோட அந்த இதுக்கே போயிடலாம். இப்போ இதெல்லாம் குட்டி குட்டியா இப்ப நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயிலா படிக்கலாம். இப்ப திரும்பி நம்ம இவர் பிரபுஜி தான், அருட்சலம் பிரபுஜி படிங்க. அவர் எவ்வளவு இப்ப நம்ம இது ஃபுல்லா படி, நம்ம இது புரியும். படிங்க. 144 ஆண்டுகள் வாழ்ந்தார். தீஷா குரு ஸ்ரீ மதுசூதன தாசா பாபாஜி விருந்தாவனத்தில் உள்ள சூரிய குண்டத்தில் பல வருடங்கள் பஜனை செய்தார். வாழ்வதே அவரது வழக்கம். ஸ்ரீ நவத் வீப தாமத்தில் 6 மாதங்கள்,
விரஜ மண்டலத்தில் 6 மாதங்கள். தகுரா பக்தி வினோதா ஜெகநாத தாசா பாபாஜியிடமிருந்து தூய பக்தி சேவை குறித்த மதிப்புமிக்க வழிமுறைகளை பெற்றார். அவரது காலத்தில் ஸ்ரீ ஜெகநாத தாசா பாபாஜி கௌரா மற்றும் விரஜ மண்டலங்களிலும் புருஷோத்தம சேஷத்திரத்திலும் ஜெகநாதபுரி மிகவும் முன்னேறிய ரசிக வைஷ்ணவராக இருந்தார் என்று தாகூரா பக்தி வினோதா கூறினார். பக்தி வினோதா தாகூரா அவருக்கு வைஷ்ணவர்களின் தலைவரான சர்வ பௌமா என்ற பட்டத்தை வழங்கினார். ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் பாஸ்ட் டைம்ஸ் தான் இருக்கும், ஒன்னும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது. இருந்தாலும் படிக்கிறதுக்கு ஒரு மேட்டர் வேணும்னு சொல்லிட்டு அதை போட்டேன் நான். இதுல வந்து டிஃப்ரெண்டா போட்டிருக்கு. இவர் வந்து ரொம்ப ஹி லிவ்ட் ஃபார் வெரி லாங், ரொம்ப வருஷம் இருந்தார். 1044 ஆண்டுகள் வாழ்ந்தார். இவருடைய குரு யாரு? தீக்ஷா குரு யாரு? மதுசூதனதாசா. இதுக்கு முன்னாடி 1044 144 சாரி. ஓ 100 நான் என்ன 1000 சொன்னீங்க, தப்பு. 144 ஆண்டுகள். எஸ், ஒரு நிமிஷம், இதுல எங்க போட்டிருந்தேன், இல்ல இதுல இல்ல, அந்த இதுல போட்டிருந்தேன். அவரோட குரு யாரு, அவருக்கும் குரு யாரு அப்படின்னு. சோ இவரோட குரு வந்து மதுசூதனதாசா. பிருந்தாவனத்தில் உள்ள சூரிய குண்டத்தில் பல வருடங்கள் பஜனை செய்தார். இதுல என்ன எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இருக்கு இல்லையா? சோ ஜஸ்ட் மேட்டர் தான். அப்புறம் வாழ்வதே அவரது வழக்கம். என்ன வாழ்வதே புரியல. பக்தியோட இருக்கிறது தான் அவரோட வழக்கம். 6 மாத நவதீப தாமத்திலும் பிரஜமண்டத்தில் 6 மாதங்களும் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருந்தார். அப்புறம் என்னது, பக்தி வினோத தப்புரா ஜெகநாத தாசா பாபாஜி வந்து தூய பக்தி சேவை குறித்து மதிப்புமிக்க வழிமுறைகளை பெற்றார். சோ பக்தி வினோத தாக்குரா, நம்ம அவரை பத்தி கேட்டிருக்கோம். இவர்கிட்ட இருந்து எல்லாம் படிச்சார், எப்படி பக்தியோட இருக்கணும். அவரது காலத்தில் ஜெகநாததாச பாபாஜி கௌரா மற்றும் பிரஜமண்டங்களிலும் புருஷோத்தம் கஷேத்திரத்திலும் ஜெகநாதபுரி மிகவும் முன்னேறியதாக ரசிக வைஷ்ணவ. இவர் இந்த காலத்துல ரொம்ப முன்னேறி விட்டது. முன்னேறினா இது ஆன்மீகத்துல தான். எல்லாம் நிறைய பேர் படிச்சு இவர்கிட்ட இருந்து எல்லாம் கத்துண்டு அவங்க வந்து முன்னேறி இருக்காங்க. சாரி, பக்தி வினோத தாக்குரா அவருக்கு வைஷ்ணவர்களின் தலைவரான சர்வபௌமா என்ற பட்டத்தை வழங்கினார். நெக்ஸ்ட் என்ன போட்டிருக்கு, 125 வயதில் என்ன பண்ணாரு சொல்லிட்டு போட்டிருக்கு. அடுத்தது யாரு? பபிதா மாதாஜி இருக்கா? கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிற மாதாஜி. 125 வயதில் அவரது உடல் அரை வட்டம் போல் வளைந்து காணப்பட்டது. சத்தம் கம்மியா வருது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதுங்களா? கேக்குதுங்களா மாதாஜி? சத்தம் கம்மியா வருது, கொஞ்சம் பெருசா. இப்ப மாதாஜி கேட்க. 125 வயதில் அவரது உடல் அரை வட்டம் போல் வளைந்து காணப்பட்டது. அவருடைய இமைகள் அவன் கண்கள் மேல் அபாரமாக தொங்கினர். மேடை திரைச்சீலைகள் இருபுறமும் நின்றபடி 2 சீடர்கள் அவரது தொங்கிய கண் இமைகளை உயர்த்துவார். துளசி மஞ்சரிகளை கிரிராஜ கோவர்தன திருவுருவத்திற்கு அர்ப்பணிக்க உதவுவார். 142வது வயதில் பார்க்கவோ நடக்கவோ முடியவில்லை. அவரது விரஜவாசி ஊழியரான பிஹாரி அவரை தோளில் சுமந்து செல்வார். ஆனால் ஒரு நாம கீர்த்தனை இருக்கும் போதெல்லாம் அவரது கூடையில் இருந்து வெளியே இழுத்து 4 அடி காற்றில் குதிப்பார். மிகுந்த பரவசத்தில் அவர் பாடவும் ஆடவும் தொடங்குவார். உடல் குறைபாடுகள் இருந்த போதிலும் அவர் தீவிர பஜனை செய்தார். ஹரே கிருஷ்ணா. 125 வயசு. இப்போ 142 படிக்கும்போது 42 வயசுல நம்ம இப்போ ஆடி போயாச்சு. நம்ம ஸ்ட்ரென்த்தே இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்ப 142 வயசு எப்படி இருந்திருப்பாரு எதிர்பார்க்க. 125 வயசு எப்படி அவரோட உடல் வந்து அரை வட்டம் மாதிரி, லைக் இப்படி இந்த மாதிரி வளைஞ்சு போயிடுது. அப்புறம் இமைகள் எப்படின்னாக்கா ஒரு கண்களின் மேல பாரமாக தொங்கிட்டான். இமைகள் துறக்க கூட அவரால் முடியலையாம். அவ்வளவு இப்ப மேடையில திரைசீலைகள்லாம் எப்படி கையால் இழுப்பால், அந்த இதை வச்சு அந்த கயிறை போட்டு இழுப்பாரு, அந்த மாதிரி இருபுறமும் நின்றபடி 2 சீடர்கள் அவரது தொங்கிய கண் இமைகளை உயர்த்துவார்களாம். இப்படி வந்து திறந்தாதான் அவருக்கு பார்க்கவே முடியும். அவரால் சொந்தமா அவருக்கு வந்து கண் இமையை கூடி தூக்கின்னு அப்படி பார்க்க முடியாது. துளசி மஞ்சரிகளை கிரிராஜ கோவர்தன திருவுருவத்திற்கு அர்ப்பணிக்க அவர் வந்து அவரை கோத்து அப்படியே உதவின்றார். அப்புறம் 142வது வயதில் எப்படி பார்க்கவோ நடக்கவோ முடியவில்லை. அப்புறம் அவரோட ஊழியர் யாரு, அவரோட சர்வெண்ட் இருந்தார், இப்ப படிச்சோமே, பிஹாரிதாஸ். அவரை வந்து ஒரு கூடையில தோல்ல சுமந்துட்டு ஒரு கூடையில போட்டு அப்படியே அந்த சுருங்கி போயிட்டார்.
இப்ப அந்த கூடையில போட்டுதான் கொண்டு போயிட்டு இருந்தார். ஆனால் எங்கெல்லாம் நாம சங்கீர்த்தனம் கேட்கறதோ அப்ப என்ன பண்ணுவார், அந்த கூடையில இருந்துட்டே ஆட ஆரம்பிச்சுடுவாராம். காற்றில் 4 அடி காற்றில் குதிப்பார். மிகுந்த பரவசத்தில் அவர் பாடவும் ஆடவும் தொடங்கி விடுவார். அப்படி உடல் குறைபாடுகள் இருந்த போதிலும் அவர் தீவிர பஜனை செய்தார். இதுல இருந்து என்ன நம்ம படிக்கணும், நமக்கு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நமக்கு வியாதியே கிடையாது, ஒண்ணும் கிடையாது. we are all energetic. அவர் 142 வயசுலயும் அவ்வளவு ஒரு பகவானோட பரவசத்துல பகவானோட நாமம் கேட்டு சங்கீதனம் கேட்டுனா ஆட ஆரம்பிச்சுடுறான், பாட ஆரம்பிக்கிறான். அவருக்கு கண்ணை திறக்க கூட முடியாத அந்த ஸ்டேஜ். அந்த மாதிரி இருக்கும்போது அவ்வளவு பக்தி. அப்ப நம்ம இனிமேல இருந்து நோ கம்ப்ளைண்ட், நமக்கு we can manage. நமக்கு ஏதாவது குறைபாடு இருந்தாலும் அது இவரை தான் நினைச்சு, இவரே இந்த ஏஜ்ல இப்படி இருந்தாலும் நம்ம இதுல இருந்து வெளிப்பட்டு வரலாம். எஸ், ஜபம் கீர்த்தனை 2லும் யார் படிக்க போறாரு நெக்ஸ்ட்? பிரபுஜி தான் இருக்காரா? ஒரே நிமிஷம், எனக்கு தெரியறதுலையே. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. பத்ரிநாத் பிரபுஜி, எனக்கு பேர் மறந்து போயிடுதேன், நான் தேடி இருக்கேன். பத்ரிநாத் பிரபுஜி யார் கேளா படிங்க. இது ஃபர்ஸ்ட்ல இருந்தே மேடம். இதுதான் ஜபம் கீர்த்தனை 2லும். ஓகே, ஜபம் கீர்த்தனை 2லும் சத்தமாக பாடுவதில் அவருக்கு பிரியம் இருந்தது. கீர்த்தனாவின் போது அவர் பாடுவார், நிதாய் நிதாய் கி நாம என்சிரே, கி நாம என்சிரை, கி நாம எனச்சிரை, கி நாம டிதேச்சே ரே. ஓ நித்யானந்தா, என்ன ஒரு அற்புதமான பெயரை நீங்கள் கொண்டு வந்துள்ளீர்கள். ஏறக்குறைய இரவு முழுவதும் ஜபித்த பிறகு மறுநாள் காலையில் அவர் தெய்வங்களுக்கு 1108 தண்டவாளங்களை வழங்குவார். வைணவர்களுக்கு சொல்லுவாங்க நமஸ்காரம் பண்றது தண்டவத். ஓகே, நமஸ்காரங்கள் வழங்குவார். வைணவர்களுக்கு சேவை செய்வதில் அவர் எப்போதும் ஆர்வமாக இருந்தார். கடுமையான உணவு முறை மற்றும் வருடாந்திர சாதுர்மாசிய உறுதியாக வாழ்ந்தார். 1வது மாதம் மாலையில் 4 வாழைப்பழங்கள் மட்டுமே சாப்பிடுவார். 2வது மாதம் கொய்யா மற்றும் 3வது மாதம் மோர் மற்றும் 4வது மாதம் உப்பு இல்லாமல் வாழைப்பூவை மட்டுமே வேக வைத்து சாப்பிடுவார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் கேட்கறதுக்கே நமக்கு ரொம்ப இதா இருக்கு. ஜபம் கீர்த்தனை 2லுமே ரொம்ப சத்தமாக அவர் பாடுவாராம். ரொம்ப பிரியம் இருந்தது அவருக்கு. அண்ட் அந்த ஏதோ பெங்காலி இது பெங்காலியோ ஒரியாவோட லாங்குவேஜ். நிதாய் கே நாம, நிதாய்னா யாரு? நித்யானந்த பிரபு. கே நாம என்சீரே, கி நாம எனேச்சீரே, கி நாம டிதேச்சீரே அப்படின்னா இன்னொரு அற்புதமான பெயரை நீங்கள் கொண்டு வந்துள்ளீர்கள். வேற ஏதோ மீனிங் இருக்கு அதுல. கி நாம எனேச்சீரே, கி நாம டிதேச்சீரே அப்படின்னு. நிதாய் கி நாம என்சீரே. ஓகே, என்ன தெரியல. ஏறக்குறைய இரவு முழுவதும் ஜெபித்த பிறகு மறுநாள் காலை மிகவும் அவர் தெய்வங்களுக்கு 1108 முறை தண்டவத் என்னது நமஸ்காரம். தண்டவத் நமஸ்காரம் ஃபுல் சாஷ்டாங்க நமஸ்காரம் அப்படி பண்ணுவாராம். 1108 முறை. வைஷ்ணவர்களுக்கு சேவை செய்வதில் அவர் எப்பொழுதும் ஆர்வமாக இருந்தார். கடுமையான உணவு முறை, ரொம்ப டிஃபிகல்ட்டா உள்ள உணவு முறையும் அவர் சாதுர்மாசிய விரதம் இருந்து அவர் அனுஷ்டித்தார். அதை போட்டிருக்கேன். மாலையில் 4 வாழைப்பழங்கள் மட்டுமே சாப்பிடுவார். அதுதான் ஃபுட்டு ஃபுல் டேக்கு, 1 மாசம் முழுக்க அப்படி. 2வது மாதம் கொய்யா மாத்திரம். 3வது மாதம் ஒன்லி மோர்ல வாழ்ந்திருக்கார். அப்புறம் 4வது மாதம் உப்பு இல்லாமல் வாழைப்பூ மட்டுமே வேக வைத்து சாப்பிடுவார். இந்த மாதிரி அவர் அனுஷ்டானமோட இருந்திருக்கார். நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்லை, கிட்டக்கே போக முடியாது அவளெல்லாம் பாக்குறது. ஒரு ஏகாதசி வந்தாலே கஷ்டமா இருக்கும். அப்பதான் நிறைய பசிக்கிற போல இருக்கும். அப்படி இல்லை, நிறைய ஜப்பாலாம் பண்ண ஆரம்பிச்சிருவோம் நம்ம இல்லையா. நம்ம எல்லாம் இப்போ எக்ஸால்டட் டிவோட்டியா ஆயிட்டு வரோம். நம்ம கொஞ்சம் அந்த பாதையில வந்துட்டு இருக்கோம். ஓகே, அடுத்தது யார் படிக்க போறா? ஒரு நிமிஷம். வீக் அப்புறம் யாரே படிச்ச ஏபிசிடி EFG ஜெயஸ்ரீ மாதாஜி தான் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தாகூரா பக்தி வினோதா தனது கண்டுபிடிப்பை உறுதிப்படுத்த ஜெகநாத தாசிடம் சைத்தன்யரின் தோற்ற இடத்தை பார்க்கும்படி கேட்டுக்கொண்டார். கௌரங்கா பிரேமாவின் போதையில் ஜெகநாத தாசா பாபாஜி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் யோக பீடத்தை கண்டுபிடித்த போது காட்டில் குதித்து ஆடத் தொடங்கினார். ஜெகநாத தாச பாபாஜிக்கு பல சீடர்கள் இருந்தனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப அவர் தான் இதை கண்டுபிடிச்சார். இவர் பிறந்த இடத்தை அவர் கண்டுபிடித்தார். அங்க இப்ப மரம் எல்லாம் வச்சு இந்த மாதிரி கட்டி, இது இப்போத்த ஸ்டேஜ் இப்படி இருக்குன்னு நம்ம அந்த இடத்துக்கெல்லாம் போனா மாயாப்பூர் இந்த இடத்துக்கு எல்லாம் போச்சுன்னா இதெல்லாம் பார்க்கலாம். யார் போயிருக்கள் நம்ம குரூப்ல இருந்து, இந்த இதுல இருந்து யாரா போயிருக்கலாம் மாயாப்பூர்? ஹரே கிருஷ்ணா.
யாருமே போலியா? ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்களும் போலியா? போல மாதாஜி, போலியா நீங்களும்? போல மாதாஜி. நானும் மாயாப்பூர் போனதில்லை, இதெல்லாம் போயிருக்கேன். என்னது பிருந்தாவனம் போயிருக்கேன், அதுவும் இப்ப இஸ்கான் வரதுக்கு முன்னாடி தான் போயிருக்கேன். பட் போனோம் இல்லையா, நம்ம எல்லாரும் போலாம். போல மாதாஜி. கதாச்சார் குரூப் நம்மளே நம்ம எல்லாம் டிவோட்டிஸ் சேர்ந்து போறோம். அரேஞ்ச் பண்ணுங்க மாதாஜி, போயிட்டு வரலாம். போயிட்டு ஒருத்தரா இப்பதான் உங்களுக்கு எல்லாம் இப்பதான் கண் ஆபரேஷன் முடிஞ்சு வந்துட்டு இருக்கீங்க வெளியில, அப்ப போகலாம். ஆமா ஆமா மாதாஜி. எல்லாம் நன்னா தெரியணும் இல்லையா, நம்ம பாக்குற இடம் எல்லாம் நன்னா பாக்கணுமே. இதுல என்ன போட்டு தாக்கூரா பக்தி வினோதா தாக்கூர் தனது கண்டுபிடிப்பை உறுதிப்படுத்த ஜெகநாத தாசனம் சைத்தன்யரின் தோற்ற இடத்தை பார்க்கும்படி கேட்டுக்கொண்டார். அந்த இடத்தை பார்க்கறதுக்கு அவர் போனார், பார்த்தார். இதுதான் அவர் கண்டுபிடித்தார். யாரு? இவர் தான் ஜெகநாத பாபா, அவர் தான் கண்டுபிடிச்சார். கௌரங்கா பிரேமாவின் போதையில் ஜெகநாத தாச பாபாஜி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் யோகப்படத்தை கண்டுபிடித்த போது காற்றில் குதித்து ஆடத் தொடங்கினார். அவரு ஜெகநாத தாச பாபாஜிக்கு பல சீடர்கள் இருந்தனர். அது நம்ம அந்த இதுலயே படிச்சோம், ஃபர்ஸ்ட் இது படிக்கும்போது பார்த்தோமே. ஓகே, வழிமுறைகள் யார் படிக்கிறாள் நெக்ஸ்ட்? ஹரே கிருஷ்ணா. மகேஸ்வரி மதன். மகேஸ்வரி தான் படி. வழிமுறைகள். பெண்கள் பெண்களுடன் பழகும் போது ஆண்கள் அல்லது எந்த வகையிலும் ஒரு பெண்ணுடன் பழகும் ஆணுடன் நீங்கள் தவிர்க்க வேண்டும். வாழ்க்கையின் உன்னத இலக்கை அடைய நீங்கள் தொடர்ந்து மற்றும் உறுதியுடன் ஹரிநாமத்தை மீண்டும் செய்ய வேண்டும். உறுதியானது மிகவும் முக்கியமானது. அது ஒருவரின் உயிரின் விலையிலும் பராமரிக்கப்பட வேண்டும். கிருஷ்ண துவாபர யுகத்தின் அவதாரம் கௌர கலியுக அவதாரம். நாம் எந்த வயதில் வாழ்கிறோமோ அந்த அவதாரத்தின் பெயரையும் பெருமைகளையும் பாட வேண்டும். ஒரு ராஜ்யத்தில் இருப்பதை போலவே நாங்கள் ஆளும் மன்னனை புகழ்கிறோம். ஜெயசசி நந்தன கௌரஹரி, ஜெயசி நந்த கௌரஹரி. சச்சிநந்தன கௌரவி. சச்சி அவ அம்மாவோட பேரு. சச்சிநந்தனா சச்சியோட பிள்ளை. சச்சிநந்தன கௌரஹரி. அப்ப அவரை பத்தி புகழ்ச்சி பாடணும். இப்ப இது ரொம்ப நல்லா கொடுத்துருக்குது. பெண்கள் பெண்களுடன் பழகும் ஆண்கள் அல்லது எந்த வகையிலும் ஒரு பெண்ணுடன் பழகும் ஆணுடன் பழகும் ஆணுடன் நீங்கள் தவிர்க்க வேண்டும். நார்மலி என்ன கொடுத்துருக்கேன்னா அதர் தன் வெட்லாக், அதர் தன் ப்ராப்பரா ஒரு கல்யாணம் முடிஞ்சா அந்த மாதிரி ஒரு ஆம்பளையும் பெண் பிள்ளையும் தான் இது வச்சுக்க முடியும், என்னது பழகலாம். அது இல்லாம இருந்ததுனாக்கா இப்ப இந்த காலத்துல இருக்கிற போல எல்லாம் இருந்ததுனாக்கா இட் வில் எண்ட் இன் இது. அதுக்கு நம்ம வந்து பழைய பஞ்சாங்கமா இருக்க வேண்டாம், இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது பெட்டர். அப்போ நம்ம இதுல கொடுத்துருக்க வழிமுறைகள் எப்படி ப்ராப்பரா இல்லாட்டா ஒரு ஏதாவது கல்யாணமா பண்ணி விட்டுன்னா நோ ப்ராப்ளம். இது அது இல்லாம இருக்கிறது கொஞ்சம் டேஞ்சர், அது தவிர்க்க வேண்டும். வாழ்க்கையின் உன்னத இலக்கை அடைய நீங்கள் தொடர்ந்து மற்றும் உறுதியுடன் ஹரிநாமத்தை மீண்டும் செய்ய வேண்டும். அதான் ஹரிநாமத்துக்கு இப்ப நம்ம 2 கிளாஸ்லயும் நான் வந்து சொல்லிட்டே இருக்கேன். என்னோட 7 PM சரி, இதுவும் L2லயும் சரி, நாமம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் பிளானிங் இது முடிஞ்சுட்டு நான் சொல்றேன். ஒரு குரூப்பே ஃபார்ம் பண்ணிடலாம், ஒன்லி ஜப்பா குரூப் மாதிரி பண்ணிட்டு அதை we will form. ஏன்னா எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்கோம், ஒரு தூண்டுதலா இருக்கும் எல்லாருக்கும். உங்களுக்கு எல்லாம் சொல்ல எனக்கே வருது, காலையில முடிச்சிடணும் அந்த ஒரு ஆவேசம் வருது எனக்கு. இல்லாட்டா அப்புறம் பார்க்கலாம், அந்த கிளாஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு இழுத்துட்டே போவேன். இப்ப எனக்கு அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அதனால we will form one group. ஓகே, இது அப்புறமா யாரோ நினைவுபடுத்துங்க இந்த கிளாஸ் முடிச்சுட்டு. சோ வாழ்க்கை உன்னத இலக்கை என்னது அடையணும், என்ன இலக்கு நமக்கு? கிருஷ்ணனுடைய உலகத்துக்கு போகணும், அதுதான் நம்மளுடைய இலக்கு. திரும்பி இங்கே பிறந்து இது வளர்ந்து அது வேண்டாம் நமக்கு. அப்ப நம்ம என்னது பாவம் பண்ண வேண்டாம், புண்ணியம் பண்ண வேண்டாம். அப்ப என்ன வேலை பண்ணோம்? இது அகர்மா வேலையில பண்ணணும். அப்படின்னா என்ன வேலை பண்ணாலும் அகர்மானா பகவானை நினைத்து பண்ணும்போது அதுல பாவம் புண்ணியம்லாம் வரவே வராது. சோ அந்த மாதிரி பண்ணதுக்கு என்ன பண்ணலாம், என்ன வழி? ஒண்ணும் பண்ணாம இருக்க முடியும். என்ன செய்கை பண்ணாலும் இது வரும். இந்த சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம் நம்மள மாட்டி இழுத்துட்டே இருக்கும்போது என்னது, ஏதோ ஒரு கர்மா பண்ணும்போது அதோட பலனும் கிடைத்து விடும். ஆனா நம்ம வந்து பகவானை நினைத்து பண்ணும்போது என்ன ஆகும், அது செய்கை பண்ணினாலும் அது செயல் பண்ணாத மாதிரி தான். ஏன்னா பகவான் நினைத்து பண்ணும்போது அது அகர்மா நிலையில போயிடும். அதுக்கு வந்து ஒரு இது கிடையாது, பாவமும் கிடையாது, புண்ணியம் கிடையாது. டெஃபினெட்லி பகவான் நினைத்து பண்ணும்போது நம்ம பாவ காரியம் பண்ண மாட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்பவுமே புண்ணியம், இது நல்ல காரியம் தான் பண்ணுவோம். ஆனா அது புண்ணியம்ங்கிற அந்த பிரதிபலனும் வராது. டைரக்டா ஒரு அதோடைய எஃபெக்ட் வராது. ஒரு பலன் நோக்கு செயல் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பலன் வராத செயலா இருக்கும். அப்ப நமக்கு வந்து கிருஷ்ணாவிடம் போறதுக்கு, கிருஷ்ணா உலகத்துக்கு போறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. சோ அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்னா ஹரிநாமத்தை மீண்டும் செய்ய வேண்டும். உறுதியானது மிகவும் முக்கியமானது. கண்டிப்பா உறுதினா என்னது, எப்போ பண்ணதான் வேணும். உறுதி
டிட்டர்மினேஷன், திருட விரதா அப்படிங்கிற பேர்லாம் வரும் நம்ம இதுல பகவத்கீதையில. திருடமா அதை நினைச்சுட்டு பண்ணதான் வேணும் என்பது உறுதி அண்ட் என்னது மிகவும் முக்கியமானது. கண்டிப்பா பண்ணிதான் ஆகும். அது ஒருவரின் உயிரின் விலையிலும் பராமரிக்கப்பட வேண்டும். இது இம்பார்ட்டன்ட் அண்ட் ப்ரெஷியஸ். நம்ம வந்து அந்த மாலை ஜபிக்கணும். கிருஷ்ண துவாபர யுகத்தில் அவதாரம், கௌரா கலியுகத்தில் அவதாரம். கிருஷ்ணர் வந்து துவாபர, அது தெரியலையா எல்லாருக்கும்? துவாபர யுகத்தில் அவர் அவதாரம் பண்ண கௌரா. நம்ம வந்து இவர் நித்யானந்த சைத்தன்ய மகாபிரபு எப்போ அவதாரம் பண்ணார்? கலியுகத்துல அவதாரம் பண்ணார். நாம் எந்த வயதுனா என்னது எந்த யுகத்தில் வாழறோமோ அந்த அவதாரத்தின் பெயரை நம்ம வந்து டெஃபினட்டா போற்றி ஆக வேண்டும். நம்ம கிருஷ்ணா போடுறது பத்தி இல்லை, இப்ப இந்த யுகத்துல யாரு வந்து அவதாரம் எடுத்துட்டு வந்தாலும் அவரையும் வந்து நம்ம போற்றணும். இப்ப அவர் யாரு? ராஜ்யத்தில் இருப்பதை போலவே நம்மளோட ராஜ்யத்துல இருந்தா எப்படி போற்றோம், நம்ம ராஜ்யத்தை நம்ம எப்படி பெருமையா, நம்ம இப்ப இந்தியா அப்படின்னா வெளியூர்லாம் ஒண்ணு நம்ம இந்தியா நம்ம நாடு அப்படின்லாம் சொல்றோம். இங்கேயும் இருக்கு, ஆனா வெளியில போச்சுன்னா ரொம்ப ஜாஸ்தி தோணும். இப்ப நம்ம வெளிநாடு, நம்ம ஒரு நார்த் சைடு போயிட்டு யாராவது தமிழால பார்த்தீங்கன்னா நீங்க எந்த ஊருன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். நமக்கு ஒரு பற்றுதல் வந்துடும். அப்புறம் ஆஹா தமிழ் மாதிரிலாம் விபூதி இதெல்லாம் இட்டு இருக்காளே, குங்குமம் நாமம் எல்லாம் இட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாரு எந்த ஊர்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சு நமக்கு அந்த ஒரு பற்றுதல். அது போல நமக்கு வந்து இந்த கலியுகத்திலையும் யாரு அவதாரம் எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு அவரை பத்தி நமக்கு நிறைய தெரிஞ்சிருக்கணும். அண்ட் அவரை வந்து புகழ்த்தி பாடவும் வேணும். அதே போல மன்னனை புகழ்கிறோம். அதே போல ஸ்ரீ சச்சிநந்தன கௌரஹரி, ஜெய சச்சிநந்தன கௌரஹரி அப்படி நம்ம பாடணும். இதெல்லாம் பிக்சர் போடணும்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பண்ணி வச்சேன். பிக்சர் கிடைக்கல, டைம் இல்ல வச்சுக்கோ. நெக்ஸ்ட் கிளாஸ்ல பண்ணுவேன். எஸ், அடுத்தது படிங்க. யாரு நெக்ஸ்ட் படிக்கிறது? அது முதல் பேர் அது இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? இதுவா? பெண்கள் இது பிரபுபாதவே கொடுத்திருக்காரு. பெண்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும். சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு அப்பாவோட ப்ரொடெக்ஷன் வேணும். அது ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அந்த நிறைய எக்ஸ்பிளனேஷன் அவர் கொடுத்திருக்காரு. அப்படின்னா என்னதுன்னா பெண்கள் ஆர் ஆல்வேஸ் ஒரு கொஞ்சம் வீக்கர்னா இன் வாட் சென்ஸ்? பிசிக்கலி வீக். அப்ப அவளை மடக்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம அதுதானே பாக்குறோம் இல்லையா? நிறைய அந்த மாதிரி இதெல்லாம் பாக்குறோம். என்னதான் படிச்சு என்னதான் பெரிய இதா தைரியசாலி அப்படிலாம் இருந்தாலும் பிசிக்கலி தே ஆர் வீக். அப்ப 4 ஆண்கள் வந்துனாக்கா ஈஸியா அவங்களை மடக்கிடலாம் அந்த மாதிரி. சோ அவங்களோட பழகிறது வந்து பெண்களுடன் பழகிறது ஆண்களும் சரி, இல்ல பெண்கள் ஆண்களுடன் பழகிறதா இருக்கணும், இல்ல ஆண்கள் பெண்களுடன் பழகிறதா இருந்தாலும் அதர் தென் ப்ராப்பர் ரிலேஷன் மெயின்டைன் பண்ணாம நம்ம பழகிட்டுனா இட் இஸ் ஆல்வேஸ் பஞ்சு நெருப்பு மாதிரி தான். அதனாலதான் ஒரு ப்ரொடெக்ஷன் அவளுக்கு எப்பவுமே வரும். சின்ன குழந்தையா இருக்கும் ஒரு அப்பாவோட ப்ரொடெக்ஷன் வரும். அப்புறம் வளர வளர ஒரு அண்ணா, இல்லாட்ட ஒரு கல்யாணமான ஒரு புருஷன், அப்புறம் புருஷனும் இறந்து போயிட்டு அந்த மாதிரி எல்லாம் ஆனவளுக்கு பிள்ளை, இந்த மாதிரி யாரோடாவது ப்ரொடெக்ஷன் வேணும். இப்ப நம்ம அதெல்லாம் கம்பேர் பண்ணா பிள்ளை இல்லாதவ என்ன பண்ணுவாங்கன்னா பொண்கள். சரி, ரொம்ப டீப் இல்லை, ஜஸ்ட் மேலோட்டமா பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஆல்வேஸ் ஃபார் அ ஃபீமேல் ஒரு மேலோட தயவு வேண்டிதான் இருக்கும். நான் தனியா தான் இருக்கேன், என்னதான் இருந்தாலும் அந்த தனியா இருக்கும் போதும் அவங்க என்ன ஆயிடுவாங்க, வேறொரு ஆண் கூட பழகிறதுக்கு தான் அவங்க இது தோணுமே தவிர they cannot stay alone. என்னதான் படிச்சு என்னதான் சம்பாதிச்சாலும் you can see many stories அந்த மாதிரி. சோ அதனால பெண்களை பத்தி இது கொடுத்திருக்கா. சோ அது வந்து தவிர்க்கப்பட வேண்டும். ஆண்களும் சரி பெண்களும் சரி அந்த மாதிரி ஒரு ரிலேஷன் வச்சுக்கிறது தவிர்க்கப்பட வேண்டும். யூ கேன் கீப் அ ப்ராப்பர் ரிலேஷன். கல்யாணம் பண்ணிட்டு அந்த மாதிரி ரிலேஷன் வச்சு. பட் இப்ப இது நடைமுறைகளுக்கு இப்ப இது ஐ மீன் இந்த கலியுகத்துல ஒன்னும் அது சாத்தியம் இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்னும் இந்த கலியுகத்துலதான் பண்ணணும். அது பிரபுபாதோட வந்து நீங்கள் எந்த லெவல்ல இருக்க பிரபுஜி? பத்ரிநாத் பிரபுஜி எந்த லெவல் பண்ணிருக்கீங்க? நான் சொல்லலாமா? ஒரே ஒரு நிமிஷம் நான் வந்து இத யார் படிக்க போறேன்? லாஸ்ட் யாரு படிச்சா? ஹரே கிருஷ்ணா. நான் தான் படிச்சேன் மாதாஜி. மகேஸ்வரி படிச்சேன் மாதாஜி. நிவேதிதா மாதாஜி படிக்கணும் இல்லையா? இப்போ படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. இல்ல வேற எம்எல்ஏ அந்த மங்கையத்திலங்க மாதாஜி நிவேதிதா. கிருஷ்ணரை விட கருணையும் கொண்ட கௌரவாவை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். கிருஷ்ணர் நீதி வழங்குவதில் உங்கள் குற்றங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளும் ஒரு நீதியான ஆட்சியாளரை போன்றவர். கௌரா உங்கள் குற்றங்களை கணக்கில் எடுத்துக் கொள்ளவில்லை. நீதி கௌரா கருணையை விநியோகிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுகிறார். இந்த கண்ணோட்டத்தில் கிருஷ்ணன் கீர்த்தனையை விட கௌரா கீர்த்தனை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணருக்கும் இவருக்கும் உள்ள ஒரு கொஞ்சம் டிஃபரன்ஸ் காட்டியிருக்காரு. கிருஷ்ணரை விட இவர் வந்து ரொம்ப கருணையாக, ஏன்னா கலியுகத்துல இருந்ததுனால, அதனாலன்னு இல்ல, நமக்கு வந்து வி கேன் கோரிலேட் ஈஸிலி ஒரு ஹியூமன் பீயிங்கா வந்திருந்ததுனால அவர் ரொம்ப கருணையாக இருந்திருக்கார். அவரை கண்டிப்பா மறக்கவே கூடாது. நம்ம கிருஷ்ணர் நீதி வழங்குவதில் உங்கள் குற்றங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளும் ஒரு நீதியான ஆட்சியாளராய் போன்றவர். கௌரா அவர் வந்து இது நம்ம என்ன கணக்கு குற்றம் பண்றோமோ அது வந்து கணக்கெடுத்து அது போல வந்து இது தீர்மானம் பண்ணுவார் இல்லையா. ஆனா கௌரவ எப்படி உங்கள் குற்றங்களை கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. உள்டா நம்ம வந்து நிறைய ஜப்பம் பண்ண உங்க குற்றங்கள் எது இருந்தாலும் இது அழிந்து போயிடும் அப்படிதான் சொல்றாரே தவிர, கிருஷ்ணரோட வேலை எப்படி, நீங்க நல்லது பண்ணா நல்லது வரைக்கும், கெட்டது பண்ணா கெட்டது வரைக்கும். இப்ப நம்ம மனித உருவமே எப்படி எடுத்திருக்கோம்னா நம்மளோட பூர்வ ஜென்மத்தோட கணக்குப்படிதான் ஒரு பாவ புண்ணியம் கணக்கு டேலி பண்ணி ஒரு ஹியூமன் ஃபார்ம் கொடுத்திருக்காரு. இப்போது திருந்து அப்படின்னு. ஆனா இவரோட எப்படி நாம ஜபம் பரிந்துரைக்கிறார். அந்த நாம ஜபம் பண்ண நம்ம பூர்வ ஜென்மத்தை எல்லாம் பாவங்களும் எல்லாம் நஷ்டமாகி போகிவிடும். அப்ப இவர் சொல்றது வந்து கொஞ்சம் நம்ம இவர் ரொம்ப கருணையானவர். யாரு? கௌரா சைத்தன்ய மகாபிரபு. அப்ப அவரை பத்தி அவரோட கீர்த்தனை பாடுறதுல ரொம்ப பயம் உள்ளதாக இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறார். சமாதி மற்றும் பஜன் குட்டில் இவரோட சமாதி எங்க இருக்குன்னு படிக்கலாம். யாரு நெக்ஸ்ட் படிக்கிறா மாதாஜி? நிவேதிதா மாதாஜிக்கு அப்புறம் யாரு? ருக்மிணி மாதாஜி தான். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கிறாளா? ருக்மிணி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. கோபாலாபாத் திருந்தாவனாவில் உள்ள சோனா கௌரங்கா கோவிலில் ஸ்ரீ ஜெகநாததாச பாபாஜி ஜெகநாத் தாசர் பாலாஜி ஒரு காலத்தில் சூரிய குண்டத்தில் வணங்கப்பட்ட கௌரவ நிதான தெய்வங்கள் உள்ளன. கிருஷ்ணலீலாவில் அவர் ரசிக மஞ்சரியாக பணியாற்றுகிறார். கோபாலா பாக் பிருந்தாவனத்தில் உள்ள சோனார் கௌரங்கா கோயிலில் ஸ்ரீ ஜெகநாததாசர் பாபாஜி ஒரு காலத்தில் சூரிய குண்டத்தில் வணங்கப்பட்ட கௌரவ நிதானாய் தெய்வங்கள் உள்ளன. கிருஷ்ணா லீலாவில் அவர் ரசிக மஞ்சரியாக பணியாற்றுகிறார். இதெல்லாம் அங்க வந்து காணப்படும். இது அவரோட மூர்த்தி தான். இவர் வந்து அந்த இது கண்டுபிடிச்சாரே கௌரா கிருஷ்ணா என்னது சோனார் கௌரங்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் வச்சிருக்காங்க. கிருஷ்ணா ராதா வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருந்தது அப்படின்னு. அது அந்த வைத்திருக்கிற அந்த கோயிலும் இருக்கு, இவரோட சமாதியும் இருக்கு. இந்த மாதிரி காட்டியிருக்கா. கிருஷ்ணலீலாவை அவர் ரசிக மஞ்சரியாக பணியாற்றுகிறார். சமாதி மற்றும் பஜன் குட்டில் இங்க இருக்கு. எங்க இருக்கு? கோபால் பாக் பிருந்தாவனத்துல இதெல்லாம் இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம போறோம், இதெல்லாம் பாக்குறோம், என்ஜாய் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஒரு வாட்டி சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ஹரே. பசங்க சத்தம் கேட்கறது ஒரே நிமிஷம், நான் ஸ்டாப் பண்ணிடுறேன்.